மெச்சூரிட்டி இல்லாத கேர்ள்ஸ் இருக்காங்களே, எருமையிலான நாங்களே அமைதியா ஓரமா சுத்தமான தண்ணியில குளிக்க வந்தா இதுங்க பண்ற ஆதரத்துல நல்ல தண்ணியும் சேர்த்து தண்ணி ஆக்கிடுவாளோ போல இருக்கே. எருமையிலான நாங்களே தெரிஞ்சிட்டோம், இந்த ஜென்மங்கள் எப்ப தெரிஞ்சிருந்தோமோ. ஹே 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 ஹே, எங்கடி போற என் செல்லா குட்டி? மாமனை பார்க்காம அங்க யாரையே பாத்துக்கிட்டு இருக்கா? நில்றி செல்லம் செல்லம் உடாவ. சிக்கன் பீஸ் இரு நிதானமா இஞ்சி உள்ள போயிட்டு வரேன். 2 நிமிஷம் வெயிட் பண்ணு. பக்கி கீழே விழுந்த திங்க மாட்டாம்பல டஸ்ட்பின்ல போட்டுருவோம். இந்தடா ஆண்டா இதுல போடுறா. டேய் என்னடா பண்ண குப்பை தொட்டியில போட்டியா? நீங்க எல்லாம் மனுஷன் தானா? பிளேட்டை எடுத்து வரதுக்காட்டி இந்த வேலை பண்ணிட்டியடா. உருப்பியா நீ?